In the video, we will talk about degrees of comparison. Degrees of comparison are degrees of comparison are used when we compare one person or one thing with another. That is, one வந்து மத்ததோட கம்பேர் பண்ணி பேசுறது. அது person ஆவும் இருக்கலாம் அல்லது things ஆவும் இருக்கலாம். There are 3 degrees of comparison. Positive degree, comparative degree, superlative degree. Positive degree na avana patti mattum solradhu. Avan sirandhavan. Comparative degree na avanai vida ivan sirandhavan. Superlative degree na indha motta person liye miga sirandhavan migai paduthi solradhu. Positive degree no comparison. Comparison inga positive degree la kedaiyadhu. Comparative degree comparison between persons or objects. Compare இவனை விட அவன் சிறந்தவன், இவனை விட அவன் உயரமானவன் அப்படினு கம்பேர் பண்றது. Superlative degree comparison among several persons or objects. அவனுக்கு ஈடு இணை இல்லை, அவன்தான் மிகச் சிறந்தவன் அப்படி சொல்றது. The comparison of adjective words or adverb words is known as comparison of degree in English grammar. Comparison of degrees ல நம்ம எந்த word யூஸ் பண்ணுவோனா adjective words அல்லது adverb யூஸ் பண்ணுவோம். 3 degrees of comparison: positive, comparative, superlative. Positive big, அது comparative ல வரும்போது er சேர்த்து bigger, superlative ல வரும்போது biggest. இப்போ சில examples பார்க்கலாம். இதுல இருந்து இது வந்து adjectives, இது adverb. Adjectives னா உரிச்சொல், adverb னா வினை உரிச்சொல். இப்ப positive degree ல adjectives வந்து எப்படி வரும் பார்க்கலாம். Angry, calm, wonderful. இதுவே வந்து adverb ஆ மாறும்போது angrily, calmly, wonderfully அப்படினு சொல்லிட்டு ly சேர்ந்து வரும். இந்த positive degree comparative degree ஆ மாறும்போது er சேர்த்து எழுதணும். Angrier. அதாவது இதுல y வந்திருக்கிறதுனால ir சேர்க்கணும். y எடுத்துட்டு ir சேர்க்கணும். அடுத்தது calm, calmer, wonderful, thankful, useful அந்த மாதிரி fulfill வர அந்த வேர்டுக்கு முன்னாடி நம்ம er சேர்க்கிறதுக்கு பதிலா அந்த வேர்டுக்கு முன்னாடி more சேர்க்கணும். Angrier, calmer, more wonderful. இது வந்து adverbல வரும்போது adverbனாலே நீ அந்த வேர்டுக்கு முன்னாடி என்ன போடுவீங்கன்னா more angrily, more calmly, more wonderfully அப்படின்னு சொல்லிட்டு more சேர்ப்போம். இந்த comparative degree superlative மாறும்போது நம்ம er comparative degree ல சேர்த்தோம், superlative degree ல est சேர்க்கணும். அதே மாதிரி இந்த y இருக்கிறதுனால y எடுத்துட்டு அதுக்கு பதிலா i சேர்க்கணும். i e s t அப்ப angriest, calmest, wonderful அப்படிங்கற வேர்டுக்கு முன்னாடி superlative degreeல most சேர்க்கணும். இங்க comparative நம்ம more சேர்த்தோம் இல்லையா, அதே மாதிரி superlative degreeல most சேர்க்கணும். adverbல வந்து நம்ம என்ன பார்க்கறோம், எல்லா வேர்ட் முன்னாடியும் most angrily, most calmly, most wonderfully அப்படின்னு சொல்லிட்டு சேர்க்கணும். Positive degree is used to describe the mere existence of quality of one item, group or person. ஒரு நபரை அல்லது பொருளை பற்றி குறிப்பிடும் பொழுது பாசிட்டிவ் டிகிரியை பயன்படுத்தலாம். For example, no other tiger is so tall as this one. இந்த டைகரை போல வேற எந்த டைகரும் உயரமானது அல்ல. Another one example, no other animal is so tall as the giraffe. ஜிராஃபியை போல வேற எந்த அனிமலும் உயரமானது அல்ல. The comparative is used to describe the higher degree of the quality when two items, people or groups are compared. இரண்டு நபர்களில் ஒருவரை
மற்றொருவருடன் இரண்டு பொருட்களில் ஒன்றை மற்றொன்றுடன் ஒப்பிட கம்பேரிட்டிவ் டிகிரியை பயன்படுத்தலாம். ஃபார் எக்ஸாம்பிள், the elephant is taller than the tiger. அதாவது எலிஃபண்டையும் டைகரையும் கம்பேர் பண்றாங்க. எலிஃபண்ட் டைகரை விட உயரமானது. The giraffe is taller than any other animal. Giraffe மற்ற அனிமலை விட உயரமானது. The superlative is used to describe the existence of the quality of three or more items, groups or people. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்களையோ அல்லது பொருட்களையோ ஒப்பீடு செய்து அவற்றில் மிக சிறந்தது எது என்று கூறுவதற்கு சூப்பர்லேட்டிவ் டிகிரியை பயன்படுத்தலாம். Example, the giraffe is one of the tallest animal. ஜிராஃபி மற்ற அனிமலை விட மிக உயரமானது. The giraffe is the tallest animal. ஜிராஃபி மற்ற அனிமலை விட உயரமானது. இப்போ டிகிரிஸ் ஆஃப் கம்பாரிசன்ல டைப் 1ல ரூல்ஸை பார்ப்போம். பாசிட்டிவ் டிகிரி, நோ அதர் சோ அட்ஜெக்டிவ் ஆஸ் அப்படின்னு வரும். கம்பேரிட்டிவ் டிகிரியில மோர் பிளஸ் அட்ஜெக்டிவ் அல்லது அட்வர்ப், ஏடினா அட்வர்ப்னு அர்த்தம், ஏடி ஜேனா அட்ஜெக்டிவ்னு அர்த்தம். இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று வந்துருக்கும். பிளஸ் தேன் எனி அதர். இன்னொரு விதமா எப்படி வரும்னா, அட்ஜெக்டிவ் பிளஸ் இஆர் பிளஸ் தேன் எனி அதர்னு வரும். சூப்பர்லேட்டிவ் டிகிரியில பாத்தீங்கன்னா than plus most plus adjective or adverb. இந்த more வருது இல்லையா, அந்த இடத்துல இங்க superlative degreeல most னு வரும். அப்புறம் இன்னொரு முறையில எப்படி வரும்னா, than plus adjective plus est னு வரும். இந்த adjective பத்தல er சேப்போம் இங்க comparative degreeல. அதுக்கு பதிலா superlative degreeல நம்ம என்ன சேப்போம்னா est சேப்போம். இந்த than any அதெல்லாம் என்ன பண்ணிக்கோமா, எடுத்துக்கோம். How to convert positive degree into other degrees. இப்போ positive degree-ய எப்படி மற்ற டிகிரிஸா மாத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். Example, no other insect is so beautiful as butterfly. இப்போ இது என்ன டிகிரின்னு உங்களுக்கு தெரியுதா? No other, அப்புறம் so as வந்திருக்கிறதுனால இது பாசிட்டிவ் டிகிரி. இப்போ இந்த பாசிட்டிவ் டிகிரியை நம்ம என்னவா மாற்ற போறோம்னா, கம்பேரிட்டிவ் டிகிரியா மாற்ற போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு என்னதுன்னா, இந்த நோ அதரை எடுத்துடுவோம். செகண்ட் ஸ்டெப், இங்க பின்னாடி அதாவது வந்து ஆப்ஜெக்ட் எடுத்துட்டு வந்து சப்ஜெக்டா மாத்தி போடணும். அதுக்கடுத்தது verb-னா இந்த சென்டென்ஸ்ல எந்த verb இருக்குதோ அதை தான் நம்ம இங்க எடுத்து வந்து போடுறோம். இங்க is இருக்கிறதுனால நம்ம இங்க is போட்டுறோம். அடுத்தது வந்து so-வ எடுத்துடணும். அதே மாதிரி as-ஐயும் எடுத்துடணும். இது பியூட்டிஃபுல், அதாவது நான் ஏற்கனவே சொன்னது போல தான், wonderful, beautiful, thankful, useful இந்த மாதிரி ஃபுல் வர்றதுக்கெல்லாம் நம்ம என்ன போடுவோம்னா, கம்பேரிட்டிவ் டிகிரியில மோர் போடுவோம். அதனால மோர் சேர்க்கிறேன். அடுத்தது வந்து இந்த அட்ஜெக்டிவ் எடுத்துட்டு வந்து அப்படியே எழுதிட வேண்டியதான், மோர் பியூட்டிஃபுல் தேன் எனி அதர். மோர் பியூட்டிஃபுல் தேன் எனி அதர். போன ஸ்லைட்ல பாத்தீங்க, மோர் பிளஸ் அட்ஜெக்டிவ் பிளஸ் தேன் எனி அதர் அதான் இங்க பியூட்டிஃபுல் அப்படின்றது வந்து அட்ஜெக்டிவ். இப்போ இந்த வேர்டெல்லாம் எழுதுனதுக்கு அப்புறம் ஃபைனலா என்ன பண்ணணும்னா, இங்க இருக்கிற சப்ஜெக்ட தூக்கிட்டு வந்து
ஆப்ஜெக்டா மாத்தி போடணும். இன்செக்ட்ஸ். இப்போ இது என்னதுன்னா, பட்டர்ஃப்ளை இஸ் மோர் பியூட்டிஃபுல் தன் எனி அதர் இன்செக்ட்ஸ். அதாவது கம்பேரிட்டிவ் டிகிரி, பாசிட்டிவ் டிகிரிய நம்ம சூப்பர்லேட்டிவ் டிகிரியா மாத்த போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப், நோ அதரை எடுத்துடணும். எடுத்துட்டு இங்க இருக்கிற ஆப்ஜெக்டை தூக்கிட்டு வந்து சப்ஜெக்டா மாத்தி போடணும். நெக்ஸ்ட் வெர்ப் எழுதணும். அடுத்து வந்து சூப்பர்லேட்டிவ் டிகிரிக்கான வேர்ட் வந்து த. நெக்ஸ்ட் த மோருக்கு பதிலா சூப்பர்லேட்டிவ் டிகிரியில நம்ம என்ன போடுவோம்னா மோஸ்ட் போடுவோம். நெக்ஸ்ட் அட்ஜெக்டிவ். இங்க உள்ள அதாவது கம்பேரிட்டிவ் டிகிரியில உள்ள மோர எடுக்கணும், தன் எனி அதர நீக்கணும். கடைசியா இன்செக்ட சேர்க்கணும். நம்ம போன ஸ்லைட்ல பார்த்தோம் இல்லையா, த மோஸ்ட் பியூட்டிஃபுல், த பிளஸ் மோஸ்ட் பிளஸ் அட்ஜெக்டிவ், அதுதான் த மோஸ்ட் பியூட்டிஃபுல். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோல நெக்ஸ்ட் டைப்ப நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.